வணக்கம் வியூவர்ஸ், ஹெர்ப் ஹெல்ப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில் குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு ஏற்படும் சளி இரும்பலை உடனடியாக நிறுத்துவதற்கு என்ன வழி அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பிளையும் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவையும் உங்களால் பார்த்து பயன்பெற முடியும். பனிக்காலம் அப்படின்னாலே நம்ம குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு இருக்க பிரச்சனை சளி மற்றும் இருமல் தொல்லை. சளி மற்றும் இருமல் தொல்லை அப்படின்னு சொன்னாவே உடனே நம்ம மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு ஸ்ரப்பு தான் வாங்கி குடிக்கிறோம். ஸ்ரப்பு தான் வாங்கி குழந்தைகளுக்கு கொடுக்குறோம். நேச்சுரலாகவே பார்த்திங்கன்னா நிறைய ஹெர்பல் பிளான்ட்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சளியும் இருமலையும் போக்கு வல்லது. இன்றைக்கி நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா வெற்றிலை பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. ஃபஸ்ட் கிரேட், செகண்ட் கிரேட், நிறைய கிரேட் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா கற்பூர வெத்தலைன்னு சொல்லுவாங்க. கற்பூர வெத்தலையில் ஃபஸ்ட்டு கிரேட் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் கிரேடு நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கும். அந்த வெத்தலையை ஒரே ஒரு வெத்தலை எடுத்துக்கங்க, அரைச்சி சாறு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த சாறு கூட 1 டேபிள் ஸ்பூன் தேன் ஆட் பண்ணிக்கோங்க. தேன் ஆட் பண்ணி 1 டேயில் காலையிலையும் மதியத்துலேயும் மாலையிலையும் கொடுங்க. ஒரே ஒரு நாளில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சளி மற்றும் இருமல் தொல்லை முற்றிலுமாக குணமடைந்துவிடும். வெத்தலையில் பார்த்திங்கன்னா நான் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன், டேனின் இருக்குது, செஃபானின் இருக்குது, ஃப்ளேவனாய்ட்ஸ் இருக்குது. அதேமாதிரி ஆன்டிபாக்டீரியல் காம்பவுண்ட்ஸ்லாம் நிறைய இருக்கிறதுனால வெற்றிலை சிறந்த மருத்துவ குணம் வாய்ந்தது. அதனால் இந்த குறிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், அதனால் பயன்பெறுங்க. என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன குறிப்பை நீங்கள் யூஸ் பண்ணதோடு மட்டும் அல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் மற்றும் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பிளையும் எனேபிள் பண்ணுங்கள். வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் மிக்க நன்றி.